வணக்கம், வெல்கம் டு கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து கிரைண்டர்ஸ். ஒவ்வொரு கிச்சன்லேயுமே இருக்கக்கூடிய இந்த மிஷின் தான் கிரைண்டர். ஸோ இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த இட்லி மாவு பேட்டர், இட்லி மாவு இல்லை தோசை மாவு வந்து ஒரு பல 100 கோடி மதிப்புள்ள ஒரு பிஸ்னஸ். ஸோ நீங்கள் ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப குறைவான முதலீட்டில் இந்த மாவு பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பித்தா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். இது உங்கள் தொழிலாக மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு கிச்சனில் ஒரு வீட்டுக்கோ இல்லை ஒரு ஹோட்டல், மெஸ்ஸு, கேன்டீன் எது வச்சுருந்தாலும் டெஃபினட்டாக உங்களுக்கு கிரைண்டர் தேவைப்படும். தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத விலையில், யாருமே கொடுக்க முடியாத குவாலிட்டியில் நம்ம இன்றைக்கி கிரைண்டர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க சேல்ஸ் டீம் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க. கிரைண்டர்ஸ்னாலே KCI தான்.